அவளை பத்தி இவ்வளவு விஷயம் தெரிஞ்சும் அவளோட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டேன். அவளை நான் திருத்துறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணேன். நான் மட்டும் முயற்சி பண்ணி என்ன பிரயோஜனம்? ஆனா அவ எதையும் கேட்கல. திடீர்னு ஒரு நாள் என்னை விட்டுட்டு வீட்டை விட்டு ஓடி போயிட்டா. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. வாழ்க்கையே இருட்டான மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். இருந்தாலும் என் மனசை கல்லாக்கிக்கிட்டு அவளை தேடி கண்டுபிடிச்சு சொசைட்டில எனக்குன்னு ஒரு தனி இடம், மரியாதை எல்லாம் இருக்கு. இப்படி பண்ணிட்டியம்மா, உன்னால என் கௌரவம் மரியாதை எல்லாம் வீணா போச்சுன்னு அவகிட்ட கெஞ்சினு. பொண்டாட்டியை ஒழுங்கா வச்சு வாழ தெரியாதவன்னு 4 பேர் 4 விதமா பேசுவாங்கன்னு அவகிட்ட காலில் விழாத குறையா கெஞ்சி கேட்டம்மா. இருந்தாலும் அவ கேட்கல. நான் அவளை கொடுமைப்படுத்தினதா என் மேல பொய் கேஸ் கொடுத்து என்ன கோர்ட்டுக்கு இழுத்தா. அப்புறம் அதை வச்சு அவ டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டா. அது மட்டும் இல்லாம ஜீவனாம்சம் அது இதுன்னு மாசம் மாசம் கோர்ட்டு மூலமா ஒரு தொகை வாங்கிட்டு இருக்கா. இப்போ சொத்துல பாதி பிரிச்சு கொடுக்க சொல்லி வக்கீல் மூலமா கேட்டுட்டு இருக்கா. இதுக்கிடையில நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டதால எங்க என் சொத்தெல்லாம் உனக்கு போயிருமோன்னு உன்கிட்ட நல்லவ மாதிரி அவன் நாடகம் ஆடுறாமா. என்னை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி என்கிட்ட இருந்து உன்னை எப்படியாவது பிரிக்க ட்ரை பண்றாமா. ஆனா நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்கவே நடக்காதுமா. இப்படி ஒரு கேவலமான ஒருத்திய என் மனசை விட்டு தூக்கி எறிஞ்சத நான் எப்படிமா உங்ககிட்ட சொல்ல முடியும்? அவளை நினைச்சால எனக்கு அருவருப்பா இருக்கு. அப்புறம் எப்படி நான் அவளை பத்தி உங்ககிட்ட பேச முடியும்? ஜெயந்தி, சொல்லு ஜெயந்தி, நீயே சொல்லுமா. சாரிங்க, நான் தான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களை மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கிறதுக்கு அவளுக்கு தான் கொடுத்து வைக்கல. இனிமே நம்மளை யாராலையும் பிரிக்க முடியாது. நான் பேசின எல்லாத்தையும் மனசுல வச்சுக்காதீங்க. என் மனசுல பட்டதை பேசிட்டேன். இனிமே நம்ம வாழ்க்கையில எனக்கும் உனக்கும் இடையில யாரும் வர முடியாது. நீ சந்தோஷமா இருக்கணும், எனக்கு அது போதும். எப்படி எல்லாம் இவகிட்ட நடிக்க வேண்டியது இருக்கு. அடியே வசந்தி, இனிமே உன்னால எங்க 2 பேரையும் பிரிக்கவே முடியாதுடி. உன்னை இனிமே என்ன பண்றேன்னு பாருடி.